Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம தாய்லாந்தில் இருக்க நம்மளோட Flowerhorn ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்மக்கிட்ட 50 plus parent fishes இருக்குது and daily நமக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா 2 to 3 batches breed ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது day 1 newborn fries. Flowerhorn eggs எல்லாமே இந்த மட் பாட்டில் தான் இருக்குது and இது எல்லாமே இன்னும் ஒரு 1 or 2 daysல hatch ஆகிடும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே ஒரு 1 month old fries எல்லாம் and இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2 months old fries எல்லாமே. ஃப்ரைஸ் எல்லாம் 2 months ஆன பிறகு இந்த மாதிரி ஜார் க்ரூமிங்கில் வந்து அவங்கள க்ரூம் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப் டு ஹெட் பாப் ஆகிற வரைக்கும் நம்ம க்ரூம் பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் ஜார்லேருந்து எடுத்த பிறகு நம்ம இந்த மாதிரி இண்டிவிஜுவல் டேங்க்கில் கொடுத்து அவங்கள 4 inches வரைக்கும் நம்ம ரைஸ் பண்ணுவோம். அண்ட் தென் 4 inches பிறகு நம்ம மார்க்கெட்டில் கொடுத்து சேல் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு ஃபார்மோட கம்ப்ளீட் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் ஃபுல் ஃபார்ம் வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.